ஒரு ஹைவே ரோட்லிங்க தண்ணி எப்படி தேங்கி இருக்குன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, இப்படி தண்ணி தேங்கி இருந்துச்சாங்க சாமி. பெரிய வண்டி ஓகேங்க போயிருங்க. சின்ன கார்லாம் போய் இன்ஜினுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு, இல்லை சைலன்ஸுக்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா என்னங்க பொறுப்பு? புது வண்டி வாங்கிங்க வாங்க அப்படியே முதக்கோணுங்க. அந்தளவுக்கு தண்ணிங்க. ஒருத்தர் இத்தனை நேரம் பாருங்க, அவர் வந்து யோசிச்சுட்டு அப்புறம் இப்போ வண்டி உள்ள விட்றாருங்க. அவரே எக்கோ ஸ்போர்ட்டே யோசிக்கிறாப்பிடிங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாக இருக்கிற வண்டிங்க. டூ வீலர்லாம் ரொம்ப சிரமங்க. பாடே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாடுங்க. தண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே குட்டை மாதிரி தேங்கி நிற்குதுங்க மாதிரி. அது இப்போ பரவாயில்லைங்க, வடிஞ்சிருக்குதுங்க கொஞ்சம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் அப்படியே போகையில் பார்த்தீங்கன்னா இது சிரமங்க வருங்க. அவ்வளோ எங்கே தண்ணி சைலன்ஸுன்னு போய் முடி பாவம். கால் ரெண்டையும் தூக்கிட்டுங்க. ஃபேமிலியோடு வரவங்க, குழந்தையோடு வரவங்களும் எப்படி நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இதில் அவர் வருங்க ஜம்முன்னு ஃபோனை பேசிட்டு வர்றாரு ஐயா.